வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு மூலிகை செடி. இந்த மூலிகையோட பேர் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க, ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இது சிறு குழந்தைகள் முதல் பெரியோர் வரையில் எல்லாருமே அந்த இதை வந்து பயன்படுத்தலாம். குழந்தைகளுக்கு வந்து ஒரு இலையை வந்து கழுவிட்டு சுத்தமாக இதை நசுக்குனோம்னா இதுலேருந்து சாறு வரும். 1லேருந்து 5 வயசு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு அரை பாலாடை, 5 வயசுக்கு மேலே ஒரு பாலாடை, அந்த மாதிரி அந்த சாறுகளை கொடுக்கலாம். பெரியவங்க வந்து இந்த கற்பூரவள்ளி இலையோடு சேர்த்து துளசி இலை, தும்பை இலையோடு சேர்த்து ஆடாதுரை இலையும் சேர்த்து வந்து நம்ம கஷாயமாக வச்சு குடிக்கலாம். இது நம்ம ஆவி பிடிக்கவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆவி பிடிக்கிறதுக்கு வந்து நொச்சி இலை, கற்பூரவள்ளி இலை, தும்பை இலை, ஆடாதுரை இலை, வேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிய வச்சு இதை வந்து ஆவி பிடிக்கலாம். கண்டிப்பாக இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு இந்த தகவல் வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.